ஆக்சுவலாக இப்போ 80 போயிட்டுருக்கேன். 80, 90, 100 போயிட்டுருக்கேன். நான் பேசுறது கேட்குதா? கேட்குதுன்னு ஒரு நம்பிக்கையில் ஓடிட்டுருக்கேன். ஓகே, ஸ்லோ பண்ணிக்கலாம். ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக மைக்கோட அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணியாச்சுங்க. சரி, க்ராஸ் பண்ணிடலாம். க்ராஸ் பண்ணிவிட்டு பேசலாம். ஆக்சுவலாக கோப்ரோ வாங்கி கிட்டத்தட்ட 1 மாதம் கிட்ட ஆகிடுச்சுங்க. நானும் வந்து டெய்லி டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டே இருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளமே இந்த மைக்கில் வர அந்த விண்ட் நாய்ஸ் தாங்க. வண்டி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு 20-30 போகும்போது நம்ம பேசுகிறது ஓரளவுக்கு கேட்குது. ஆனால் அதுக்கு மேலே ஸ்பீடு போனால் கேட்கவே மாட்டுது. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்டிருக்கேன். எல்லாருமே சொல்கிறாங்க. பட்டு நம்ம இதெல்லாம் வந்து வாங்கி கோப்ரோ வாங்கி வீடியோலாம் போடணும்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் நம்ம யூஸ் பண்ணுறோம். நமக்கே பார்த்திங்கன்னா இதை பற்றி ஐடியா எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக இது வந்து ப்ரொஃபஷனலாக எதுவும் பார்த்திங்கன்னா தனியாக இதுக்குன்னு ஒரு இதுவெலாம் இல்லை. எல்லாமே அவங்களே வாங்கி செட் பண்ணிவிட்டு ஓட்டுறாங்க. இப்போ தான் இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அந்த எக்யூப்மெண்ட்ஸ் திங்ஸ்லாம் வந்து விற்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ண சொல்லிட்டு எவ்வளவோ மைக்ஸ் வாங்கிட்டேன், ஹெல்மெட்ஸை மாற்றிட்டேன், என்னென்னமோ போயிட்டேன், முடியல. அதுக்கப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 20,000க்கு 20,000க்கு ஒரு மைக்கு வாங்கினேன். ஸோ இதில் விண்ட் நாய்ஸ் வர சொன்னாங்க. இப்போ நம்ம அதுதான் டெஸ்ட் பண்ண போகிறோம். வேளச்சேரி அந்த ஃப்ளைஓவர் இருக்குல்ல, ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். அங்கே வாக்கிங் வந்துட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் அது ஒன் வே தான். அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்பீடாக போயிட்டு நம்ம 80 to 100க்குள்ளே போயிட்டு விண்ட் நாய்ஸ் வருதான்னு செக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம 60ல் போயிட்டுருக்கோம். 60 எனக்கு தெரிஞ்சு இது ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் பேசுறது வந்து கிளியராக கேட்குது. ப்ளஸ் அந்த விண்ட் நாய்ஸ்லாம் முதல்ல வந்தது, இப்போ வந்து அந்த விண்ட் நாய்ஸ்லாம் வரலன்னு நினைக்கிறேன். இப்போ 80ல் போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் கேட்குதா? வீடியோ அவுட்புட் பார்த்தா தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேனானே தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ எடுத்துட்டேன். எல்லாத்துலேயும் நானும் ஒரு பேசிட்டு பாசிட்டிவாக பேசி இதை அப்லோட் பண்ணுவோம் சொல்லிட்டு இதே மாதிரியே ட்ரையல் பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் வீட்டில் போய் பார்த்தா அந்த விண்ட் நாய்ஸ் இருக்கே, ஐயோ, நான் பேசுறதை விட இந்த புயல் காற்றடிச்சா கேட்கும் பார்த்தீங்களா வண்டியில் போகும்போது, நமக்கு அந்த மாதிரி கேட்குது. சரி, இதில் ஒரு 100 கிட்ட ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலாக இப்போ 80 போயிட்டுருக்கேன். 80, 90, 100 போயிட்டுருக்கேன். நான் பேசுறது கேட்குதா? கேட்குதுன்னு ஒரு நம்பிக்கையில் ஓடிட்டுருக்கேன். ஓகே, ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸோ அது நிறைய ட்ரை பண்ணி கடைசியில் தான் இந்த மைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கலாம் சொல்கிற ஐடியாவே வந்தது. இது வந்து 20,000 இல்லை, 19,999 ஒன்லி. ரொம்ப காஸ்ட்லி தான். ஆக்சுவலாக இது பட்ஜெட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. ஏன்னா இந்த கோப்ரோவே 50,000. அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த சின்ன அந்த மோடு அந்த மாதிரி நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. இதுக்குன்னு தனியாக ஒரு ஹெல்மெட்டு வாங்கணும். அது இல்லாமல் இதுக்கு பேக்கப் பேட்ரி சார்ஜ் பண்ணுறதுக்கு தனியாக வாங்கணும். அந்த பேட்ரி சார்ஜ் பண்ணுறோம்ல, ஸோ அது எல்லாமே தனித்தனியாக தான் வாங்கணும். ஸோ இதெல்லாம் வாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 70,000 கிட்ட ஆகிடுச்சு. சரி, எல்லாம் வாங்கி வச்சு நம்ம வீடியோ போடலாம் நினச்சா முடியல. எல்லாமே வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, அப்போ தான் வீடியோ போட முடியும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் நானும் ட்ரை பண்ணேங்க. 1 மாதமாக வந்து கொஞ்சம் வெக்ஸ் ஆகிட்டேன். ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்ஸாக இருக்கட்டும். சிக்னல் கடைபிடிக்கணும். எல்லாரும் போகிறாங்க, பட் நம்ம போகக்கூடாது. என்னதான் அவசரமாக இருந்தாலும் ஒரு உயிர் போகிற விஷயமா இருந்தால் நம்ம சிக்னலை வந்து க்ராஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி இது ஒன்றும் பெரிய அவசரம் இல்லை. அதுக்காக கொஞ்சம் நிற்கிறது தப்பு இல்லை. ஸோ எல்லோரும் ஆனால் தாண்டி போகிறாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்தால் தான் புரியும். இந்த மாதிரி அவங்க எங்கன்னா ஒரு அர்ஜென்ட்டில் போகும்போது. சரி, ஓகே, இந்த மைக் நான் சொல்லிட்டு இருந்தேன். எதில் விட்டேன்னு எனக்கே தெரியலையே. ஆக்சுவலாக இந்த வீடியோ போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோரும் யூடியூப்பில் லாக் போடுறாங்க. அது ஒரு விஷயமா இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறைய கவலை இருக்கும். டென்ஷன் இல்லாத வாழ்க்கையே இல்லை. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி,
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் இருக்கும். சரி, இதெல்லாம் மறக்கணும்னா நமக்கு வீக்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் லீவ் வரும். அந்த லீவில் இந்த மாதிரி நம்ம லாக் பண்ணால் கொஞ்சம் மைண்டுக்காவது ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும். என்னதான் ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியலனாலும் கொஞ்சமாவது ஒரு ஓவர் கம் பண்ணி வர ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் வரும் சொல்லிட்டு தான் இது பண்ணுறது. ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டருக்கு தான் இது வந்து நான் பண்ணவே ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக இந்த வின் நாய்ஸ், இந்த மைக்கு சரி பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு எனக்கு. சிக்னல் இந்த மைக் சரி பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு. ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒரு லெசன் தானே. நம்ம இப்போது ஒரு விஷயத்த பண்ணுறோம், அதை முயற்சி பண்ணி அது சக்ஸஸ் ஆகணும்னா திரும்பவும் பயிற்சி பண்ணணும், வேறு வழி இல்லை. யாருக்கும் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம போய் கேட்கலாம். இது யார்கிட்ட போய் கேட்குறது? ஏன்னா யூடியூப் வீடியோனா பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசி போடுறாங்க, அதில் ஒரு ஐடியா இருக்கும், கேட்கலாம். ஆனால் இது வந்து எல்லாருமே பண்ண மாட்டாங்க MotoVlog. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமானது. ஸோ யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல. சரி, நம்மளே கற்றுக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ஆகிடுச்சு நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. அப்போ எனக்கு ஸ்டார்டிங்கில் அந்த பேசினா, அதுக்கப்புறம் அந்த க்ரீன் ஸ்க்ரீனு இதெல்லாம் எடிட் பண்ண தெரியாது. நான் நினச்சேன் இதெல்லாம் பெரிய விஷயம் போல், இதை நம்ம அப்படியே விட்டுடலாம், எதுக்கு நமக்கு தேவையில்லாத வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சோமா அவ்வளோதான், வீட்டை பார்த்துக்கிட்டோமா, அப்படியே நம்ம லைஃப் போட்டோம் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் நிறைய இருந்தது. அப்போது நான் வேலைக்கு போவேன், வீட்டில் இருப்பேன், அவ்வளோதான். அந்த வீட்டில் இருக்க டைமில் சரி நம்ம எதையாவது பண்ணுவோமே, எல்லோரும் பண்ணுற மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய்ட்டு என்ன ஒரு அர்த்தம். சரி, நம்ம எதாவது ட்ரை பண்ணிட்டே இருந்தால் அதுக்கப்புறம் அந்த க்ரீன் ஸ்க்ரீன் எடிட் பண்ணுறது, வீடியோக்கு பார்த்தீங்கன்னா எந்த மைக் வைக்கலாம், எந்த ஆங்கிள் வைக்கலாம் கேமராவில், அதே மொபைலில் எப்படி யூஸ் பண்ணலாம், ஸோ மைக் ரெடி பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் யூடியூப் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தோணுச்சு, நம்ம ஃபஸ்ட்டே இதை விட்டு இருந்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே போயிட்டுருக்கோம், நம்மளும் வந்து வேலைக்கு போயிட்டு ஸோ அப்படியே போயிட்டுருப்போம். அதுவே நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஆகிடும், எதுவுமே பண்ணலையடா லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ நினச்சேன், இவ்வளோ வாங்கிட்டோம், 70,000 கொடுத்து வாங்குகிறோம், நம்ம இதை நம்ம பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. சரி, ட்ரை பண்ணலாம், இதை நம்ம அப்படியே விட்டுற போகிறோம், அப்புறம் யார் இஎம்ஐ கட்டுறது? ஏன்னா மாதம் பார்த்தீங்கன்னா இந்த கோப்ரோக்கு இஎம்ஐ வேறு கட்டணும். சரி, ஓகே, நம்ம ட்ரை பண்ணோம் சொல்லிட்டு டெய்லி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுவேன். ஆனால் எல்லா ட்ரையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது, ஒரு லெசன் தான் சொல்லலாம். ஒரு டைமும் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆகிடுச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வின் நாய்ஸ் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுனே தெரில, ஸோ அது மட்டும் தான் ப்ராப்ளம். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும், ஆனால் ஃபைனலாக ஒரு அவுட்புட் வந்து கொண்டு வந்துடுறீங்க. ஸோ நீங்கள் விடாமல் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேலே ஒருத்தர் கான்ஃபிடென்ட் வச்சுருக்காரு, அவரே அந்தளவுக்கு நம்மளை வைக்கும்பொழுது நம்ம ஏன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணுவோம் சொல்லிட்டு இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நான் ஆஃபீஸ் வேலை இருக்கும், அந்த வேலையை பார்த்தீங்கன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு, ஆக்சுவலாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு என்ன பண்ணுவேன், இதை வந்து ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணிகிட்டே இருப்பேன், ஒரு கடையாக போய் கேட்டுட்ருப்பேன். கேட்டிருக்கும் போது தான் கடைசியாக இதுதான் ஒரு சொல்யூஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இந்த மைக்கை வாங்கினேன். இப்போ நல்லா கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த 100 கிலோமீட்டரு நம்ம ஸ்பீடில் போனோம்ல, அப்போ வந்து கேட்டிருக்கோன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மட்டும் வீட்டில் போய்ட்டு அந்த அவுட்புட் கேட்டுச்சுன்னா ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க. இது வந்து வீடியோ போடுறோம், இதுக்கப்புறம் வீலாக் போட போகிறோம், அந்த ஹாப்பினஸ் இல்லைனாலும் நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். அது வந்து எல்லா டைம்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சொதப்பலாகவே இருந்துட்டு இருந்தது. சரி ஓகே, இப்போ வந்து அதில் ஒரு பெஸ்ட்டாக அந்த அவுட்புட் நம்ம எதிர்பார்த்தோம், ஸ்டார்டிங்கில் என்ன எதிர்பார்த்தோமோ அது பார்த்திங்கன்னா இப்போ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சந்தோஷம் வரும். ஆக்சுவலாக இவ்வளோனா அந்த ஸ்ட்ரெஸ் இருந்தது, டென்ஷன் இருந்தது சொன்னால் பார்த்திங்கன்னா இது எப்படா முடியுன்றதை விட இது எப்போ நம்ம பார்த்திங்கன்னா அந்த நினச்ச விஷயத்தை நம்ம அடையவும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். கண்டிப்பாக இது கேட்கும்னு நினைக்கிறேன். அதேமாரி அந்த டெஸ்ட் ஒன்று பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு 40, 45, 60 அதுக்குள்ளே தான் போக முடியும் இந்த மாதிரி ரோட்டில். ஸோ பக்கத்தில் வண்டி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காற்று நல்லாவே அடிக்குது. ஏன்னா கிளைமேட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வரா மாதிரி இருக்குது. அது இல்லாமல் காற்றும் அடிக்குது. என் காதில் செம்மையாக காற்று கேட்குது, ஹெல்மெட் உள்ள போய் அடிக்குது. சரி ஓகே, இதுவும் கேட்டுச்சுன்னா வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ஓகே, கேட்குது தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வீட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்லாம் ஓட விட்டு செம்ம ஸ்பீடில் வச்சு என்னென்னமோ டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்த டெஸ்ட்டு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பாஸ் ஆகிடுச்சு. அதாவது இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணது எல்லாமே பர்ஃபெக்டாக பாஸ் ஆகிட்டோம். சரி, மார்னிங் நம்ம ஒரு ரைடு போயிட்டு அதில் வந்து ஒரு ரிசல்ட் வந்துச்சுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்கு தான் வந்துட்டுருக்கேன்.
ஆக்சுவலாக கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸாக இருக்குது இப்போது. ஏன்னா அதான் சொன்னல முதல்ல, அந்த ட்ரை பண்ணுறோம்ல, நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம் லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயம், அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு நல்ல ட்ராப் பண்ணி விட்டுட்டா பார்த்திங்கன்னா அது வந்து அந்த விஷயம் நமக்கு வந்து செட் ஆகணும்னு அர்த்தம் இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை முயற்சி செய்யலன்னு தான் அர்த்தம். நான் முதலே சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய், அந்த விஷயத்தை நீங்கள் அடையலைன்னா திரும்ப பயிற்சி செய்ய, அவ்வளோதான். எல்லாமே லெசன் தாங்க. ஏன்னா எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ்லாம், எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிடாது. எல்லாமே ஒரு இடத்துல நம்ம கற்றுக்குறோம். அந்த கற்றுக்கிற அனுபவம் தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய விஷயத்தை வந்து கடைசியில் லைஃப்பில் வந்து கற்றுக் கொடுக்கும். அது வந்து நம்ம கூடயே நிற்கும். அதான் ப்ராக்டிஸ் மேக்ஸ் ஏ மேன்ஸ் பர்ஃபெக்ட் சொல்லுவாங்கள்ல, அனுபவமே சிறந்த ஆசான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் உண்மை தான். நம்ம ஒரு சின்ன வயசில் படிச்சிருப்போம், என்னடா இதெல்லாம் வந்து ஒரு கொஸ்டினாக கேட்குறாங்களே, இதெல்லாம் ஒரு தத்துவமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வளர வளர தான் பார்த்திங்கன்னா அவங்க எழுதுனதெல்லாம் வந்து உண்மை ஃபேக்ட்டுன்னு புரிய வருது. ஓகே, எந்த விஷயமா இருந்தாலும் லைஃப்பில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் பண்ணலாம், இல்லை ஏதாவது விஷயம் பண்ணிகிட்ருக்கலாம், இல்லை ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எதுவாகனா இருக்கட்டுமே, அது என்ன விஷயமான அவங்க பர்சனலில் இருக்கட்டும், அந்த விஷயம் வந்து நமக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து பார்த்திங்கன்னா அதில் ஓடிக்கிட்டு இருப்போம். ஓகே, எல்லாமே ஃபைன், கரெக்டு தான். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா சோர்ந்துருவோம், இது நமக்கு செட் ஆகாது, நம்ம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்துருவோம். ஆனால் அதில் சோர்ந்து போகும்போது நமக்கு வந்து கூட யாராவது ஆறுதல் சொன்னாலாம் இருக்கும். ஆக்சுவலாக நமக்கு யாரும் ஆறுதல் சொல்லுவாங்களான்னு தெரியல, சில பேருக்கு இருக்கலாம். நமக்கு நாம தாங்க உண்மையிலேயே பார்த்தோன்னா அவங்களுக்கு அவங்கவுங்க தான் பார்த்திங்கன்னா ஆறுதலாக இருக்கட்டும், எல்லாமே சொல்லிக்கணும். ஸோ எல்லாராலையும் எல்லாமே முடியும். சோர்ந்து போகிற நேரத்தில் பார்த்தா நீங்களே உங்களுக்கு தட்டி கொடுத்துட்டு கண்டிப்பாக நம்மளால் முடியும். யாராவது ஒரு எக்ஸாம்பிளை நம்ம எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு கஷ்டத்துலேருந்து இல்லை ரொம்ப டவுன்லேருந்து ஒருத்தர் மேலே வராங்கன்னா பார்த்திங்கன்னா அவங்கள ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க நம்ம இதில், நம்ம நாட்டில் இருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தர் எக்ஸாம்பிளாக எடுத்துகிட்டு அதை ஃபாலோ பண்ணி வந்தால் கண்டிப்பாக நமக்கு அதுதான் அந்த நேரத்தில் அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு பூஸ்ட் மாதிரி. ஸோ அதை நம்ம உள்ளே ஏற்றிக்கிட்டனாலே பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி ஒரு சின்ன விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் அடைஞ்சிட்டா அப்போ அதை வச்சே நமக்கு நம்மளே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கலாம். நான் சொன்ன பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் யூடியூப்பில் வந்து அந்த க்ரீன் ஸ்க்ரீனு எடிட்டிங்லாம் தெரியாது எனக்கு. பார்த்திங்கன்னா ரொம்ப திக்கும் பேசும்பொழுது நானும் ட்ரை பண்ணுவேன். என்னடா இது ஒரு 4 நிமிஷம் வீடியோவுக்கு இத்தனை வாட்டி ஒரு வணக்கம் நான் உங்கள் சுரேஷ் ஏபிஎஸ் சொல்கிறதுக்கே பார்த்திங்கன்னா வாய் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். இதுவே வரலையே, எல்லோரும் எப்படி பேசுகிறாங்க சொல்லிட்டு எப்படியும் ட்ரை பண்ணி வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ எந்த விஷயம்னா எனக்கு பார்த்திங்கன்னா அந்த சக்ஸஸ் ஒன்று நான் நினச்ச அந்த ஒரு கோலை அடைய முடியலன்னா நான் உடனே விட்டுற மாட்டேன். அதுக்காக பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக நான் எடுத்துக்கணும்னு சொன்னல, அது நான் என்னையே எடுத்துப்பேன். இது வந்து என்னை நானே புகழ்ந்துக்கிறது அப்படின்றது இல்லை, நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பூஸ்ட் தான், ஒரு ஊக்குவிக்கிறது தான். வரல அது உன்னால் முடியுதுன்னா இது முடியும்ல. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நினைப்போம். இப்போ இருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா மேபி நான் வீடியோ போட்டு ஓரளவுக்கு அது ரீச் ஆகி க்ரோ ஆச்சுன்னா சேனல் பார்த்திங்கன்னா அப்போ நினைப்போம், அன்றைக்கி நம்ம இதேமாதிரி விட்டு இருந்தால் நம்ம ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை கூட நம்ம பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நம்ம இதை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக என்கரேஜ்மெண்ட் இல்லை, அது என்ன சொல்லுவாங்க, ஊக்குவிக்கிறது நமக்கு நாமே ஊக்குவிச்சிக்கணும், அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம நினைக்கிறதுல தான் இருக்குது. சிக்னல் போட்டிருக்காங்க, யாருமே சிக்னலை மதிக்கிறது இல்லை. ஆக்சுவலாக இந்த லாக் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெனிஃபிட் என்னென்னா ஹெல்மெட் போடுவோம், சிக்னலை மதிப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுவோம். சிக்னல் போட்டாங்க, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவோம். ஒரு நல்ல ஹேபிட்டும் பார்த்திங்கன்னா எனக்கு வருது. ஏன்னா இப்போ வீடியோ எடுத்துகிட்டே இருக்கிறேன், சிக்னல் கிராஸ் பண்ணி போனால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா, என்னடா இதெல்லாம் பண்ணுற தப்புன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை வந்து இதில் ஒரு கற்றுத்தருது இந்த MotoVlogல. ஓகே, லைஃப்பில் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அது கடைசி வரைக்கும் உங்களுக்கு வந்து அது கிடைக்கலனா கூட உங்களுக்கு அந்த ட்ரை பண்ண சொல்லிட்டு ஒரு ஜேர்னி இருக்குல்ல, அதுதாங்க சக்ஸஸ்ஸு. நம்ம சக்ஸஸ் சொல்லிட்டு தனியாக இல்லை. ஒரு இடத்துல ரன்னிங் ரேஸ் ஓடுறோம்னா அதில் நம்ம ஃபஸ்ட்டு வின் பண்ணால் தான் பார்த்திங்கன்னா ஒரு சக்ஸஸ். அப்படி இல்லை, நம்ம ஓடுறோம் பார்த்திங்களா, நம்மளும் பார்த்திங்கன்னா அந்த லைனை கிராஸ் பண்ணுறோம், என்ன நம்ம கொஞ்சம் பின்னாடி வந்துட்டோம், பட் அந்த ஜேர்னி இருக்குல்ல, அந்த ஒரு அனுபவம் இருக்குல்ல, அதுதாங்க லைஃப்பில் சக்ஸஸ்ஸு. அதை ட்ரை பண்ணால் கண்டிப்பாக எல்லாமே அச்சீவ் பண்ணலாம். சிம்பிளாக சொல்லிடலாம். உசேன் போல்ட்டும் சொல்லுவார், இந்த செகண்ட்ஸு வந்து நான் ஓடுறது வந்து இவ்வளோ செகண்ட்ஸ் தான். ஸோ இதில் வந்து நான் அதிகமாக அதாவது ஸ்பீடாக ஓடி பார்த்திங்கன்னா ஃபாஸ்டஸ்ட்டு மேன் இந்த வேர்ல்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஜஸ்ட்டு 0.1 செகண்ட் தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ அதுக்காக ட்ரெயின் பண்ணியிருப்பேன் சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு உசேன் போல்ட் சொல்லுவார். ஸோ அதே மாதிரி எல்லாரோட சக்ஸஸ்லேயும் எல்லாரோட ஒரு கடைசியில் வந்து ஒரு அவுட்புட் வருதுல்ல, அந்த அவுட்புட்டுக்கு பின்னாடி எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ டென்ஷன், அவமானம்,
அவங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம், அவங்க லைஃப் ஸ்டைல் வந்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை அந்த சூழ்நிலை இருக்குல்ல வேறு மாதிரி இருக்கலாம், எல்லாத்தையும் தாண்டி தான் வராங்க. ஸோ எல்லாராலையும் எல்லாமே முடியும். நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, நல்ல விஷயம் தான், நான் பேசலாம். ஃபர்ஸ்ட் vlog வேறு நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, இதோட நம்ம vlog வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நான் நல்ல ஒரு பிளேஸில் போயிட்டு சீக்கிரமாகவே நிறைய vlogsலாம் வந்து நான் போடுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.